Hi, hello. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அலெக்ஸ் அக்வாரியம். அலெக்ஸ் அப்படினா லவ் பர்ட்ஸ்ல எங்களோட லவ் பர்ட்ஸ் வந்து நார்மல் தெனையும் இருக்கு, மிக்ஸட் தெனையும் இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படினா பேர்ட்ஸ் வளர்க்கறவங்க எல்லாமே ஃபீடர் கேட்பாங்க. ஒன்ஸ் ஒரு கூண்டு வாங்கிட்டீங்க, அதாவது கேஜ் வாங்கிட்டீங்க அப்படினா அதுக்கு ஃபீடர் ஒன்ஸ் வந்து நல்லா உடைஞ்சு போச்சு அப்படினா நம்ம அதுக்கு செப்பரேட் எடுத்து கழுவணும்னு அவசியம் கிடையாது. இந்த டியூபை வந்து ஒன்ஸ் ஒரு சைடு உள்ள போட்டுட்டு இன்னொரு சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். நார்மல் ஃபிஷ் வைக்கிறவங்க என்ன அப்படின்னா எனக்கு அதே மாதிரி செட்டு கீழே டேபிள் அதாவது எனக்கு ஸ்டாண்டோட வேணும், மூடியோட வேணும், தனியாக செப்பரேட் வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் இது ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கோல்டுலேயே பார்த்தீங்கன்னா 20 rupees பேர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 40 rupees பேர் வரும். அதுலேயே கொஞ்சம் பெரிய இது ஒரு பீஸ் 50 rupees. ஆமாம், ஒன் பீஸ் வந்து 50 rupees. இது வாத்துங்க, இதெல்லாம் சாதா வாத்துங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம 60 ரூபாய், ரெண்டாக எடுத்தால் 100 ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இது காக்டெயில் அடல்ட்டு. இது வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா அபவ் 1.5 இருக்கும். பீஜியன்ஸு இதெல்லாம் சாதா புறா, அதாவது நம்ம கிராஸ்ன்னு ஆகிட்டாவே நம்ம வந்து சாதாரண தான் சொல்லி விற்கிறது. இது ஆக்சுவலாக இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இது மிதி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அது மிதி வாங்குதுன்னா அது ப்ரீடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு இங்கே நம்ம கூண்டுலேயே. இது பார்த்தீங்கன்னா இப்போயே இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அது முட்டை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். முட்டையுமே இருக்குது பாருங்கள். அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா அலெக்ஸ் அக்வாரியமுக்கு தான் வந்திருக்கேன். ஸோ இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வியாசர்பாடி தான். ஸோ இந்த ஷாப்பில் என்னென்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ், பேர்ட்ஸ், இந்த மாதிரி பெட்ஸு சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்மளுக்கு இங்கே வந்து கிடைக்கும். அண்ட் ஆக்சசரிஸும் இங்கே எல்லாமே கிடைக்கும். இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் அக்வாரியம். எங்களோட ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியாசர்பாடி, அதாவது ஷர்மா நகருங்கிற இடத்துல அன்னை வேளாங்கண்ணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளோட ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா 20 வருஷமாக இதே அக்வாரியம் ஷாப் தான் இங்கே ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பெட்ஸு சம்மந்தப்பட்ட எல்லாமே இருக்கும். எக்ஸாக்டிக் பேர்ட்ஸ் அது மட்டும் நம்ம ஷாப்பில் இருக்காது. அது கேட்டிங்கன்னா நம்ம வாங்கி தந்துடலாம். மிச்சபடி ஃபிஷ்ஷு, லவ் பேர்ட்ஸு, பேர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, அதுக்குரிய அக்சசரிஸு, ஃபிஷ்ஷுனா அதுக்குரிய டேங்க்கு, அதோட ஹோல் செட்டு, மோட்டரு, ஃபில்டரு, ஸ்டோனு, அது ஒரு செட்டப் வைக்கணும்னா அதுக்கு என்னென்ன தேவை, அந்த மாதிரி எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ டெலிவரி வந்து இப்போது சென்னை இல்லாமல் இப்போ இந்த வீடியோ வந்து மற்ற ஸ்டேட்லேருந்து பார்ப்பாங்க. ஸோ சப்போஸ் ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா? தாராளமாக. ட்ரை ஐட்டம்ஸ் வந்து நாங்கள் ஆல்ரெடி டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். கோயம்புத்தூருக்கும் கும்பகோணம் இந்த 2 இடத்துல எனக்கு கஸ்டமர் இருக்காங்க. ஒரு 2 பேருக்கு வந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபிஷ் ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு பல்க் குவான்டிட்டி மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம பண்ணலாம். சின்ன ஐட்டம்ஸ்னால் அவங்களுக்கு எப்படின்னா இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினா 300 ரூபாய் டெலிவரி சார்ஜ் ஆகுதுன்னா அந்த 400 ஆயிரும். அது வந்து அவங்க பக்கத்தில் இருக்க அந்த பெட் ஷாப்லேயே வாங்கினாவே அவங்களுக்கு அதோட சீப்பாக கிடச்சிடும். ஸோ அதனால் ஒரு பல்காக எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் தாராளமாக டெலிவரி பண்ணி தரோம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். தாராளமாக பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா சிட்லெட்ஸ் ஐட்டம் வந்து ப்ளூ கலரில் வரும், எல்லோ கலர் வரும், ஆரஞ்சு கலர் வரும், க்ரீன் கலர் வரும். எல்லா ஃபிஷ்ஷோடையும் இந்த ஃபிஷ் போட முடியாது. இது வந்து நீங்கள் தனியாக தான் வளர்க்க முடியும். இது நம்ம கடையில் வந்து 25 பேர் கொடுத்துட்டு இருக்கோம், 13 பேர் கொடுத்துட்டு இருக்கோம். அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டா? சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட்டாண்ணா. இது பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோடு மாதிரி போட்டிருக்கிறது டைகர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோரா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா விடோ. மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. இது நம்ம ஷாப்பில் பேர் பார்த்தீங்கன்னா 25 கொடுத்துட்டு இருக்கோம். விடோ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். 30 rupees. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான். இது வந்து வாஸ்து மீன் சொல்லுவோம். எல்லாருமே வந்து வாஸ்துக்காக வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் அரவணா. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 200 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வரும். இதுக்கு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேல் வரும். இதோட ப்ரைஸ் 200 and 300. 200, 300. ஆமாண்ணா. இது எவ்வளோ இன்ச்சில் இருக்கும்? 3 இன்ச்சா? இது 3 இன்ச்ண்ணா. ஓகே. இது பார்த்தீங்கன்னா விடோ ஐட்டம். நம்ம ஸ்டார்டிங்கில் செகண்ட் டேங்கில் பார்த்த மாதிரி விடோவில் இது வந்து வெரைட்டி. இதில் வந்து எல்லோ கலர் வந்துருக்கு, க்ரீன் கலர் இருக்குது. ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா கோராலே வந்து இது வந்து வெரைட்டி கோரா. இதெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா 50, 60 அந்த ரேஞ்சில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா காமன் கோல்டு. இப்போ குழந்தைங்கலாம் வந்தாங்கன்னா பேர் 20, பேர் 10க்கு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது பார்த்தீங்கன்னா காமன் கோல்டு, அதாவது பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டுலேயே கிராஸ் பிளாக் தான் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கிறது வந்து ஜீப்ரா. இது வந்து ஆரஞ்சு ஜீப்ரா வரும், எல்லோ வரும், க்ரீன் வரும். இதெல்லாம் பேர் பார்த்தீங்கன்னா 20 rupees, 10 rupees அந்த ரேஞ்சில் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இது ஜீப்ரா வந்து பெரிய சைஸ் தானே இது? இதுக்கும் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே லேடிஸ்ன்னு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டா கலர்ஃபுல்லாக வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா கோல்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் 20 rupees பேர் போடுவோம். இதே 2 பேர் 3 பேர் 4 பேர்லாம் எடுக்க போது நம்ம டிஸ்கவுண்ட் போட்டு இப்போ 3 பேர் எடுத்தாங்கன்னா 3 பேர் வந்து 6 பீஸ் வரும். நம்ம 50 rupees ரேட்டு போடுவோம். ஓகே. ஸோ பேர்ஸ் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி நீங்கள் கொடுப்பீங்க. சூப்பர். கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து காமன் கோல்டு சொல்லுவோம், அதாவது பிளாக் கோல்டுன்னு சொல்லுவோம். கோல்டுலேயே கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து 10 rupees அந்த மாதிரி ஃபீடிங் கேட்பாங்க. ஸோ 2 rupees 3 rupees அந்த மாதிரி வந்து வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ஃபீடிங்னா அரவணா அந்த மாதிரி, அரவணா ஃப்ளோரான் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃபீடிங் கொடுப்போம். அதாவது 1 rupeeலேருந்து 10 rupees வரைக்கும் கொடுப்போம். அதாவது ஒரு பீஸோட ரேட்டு 1 2 3 அப்படின்னு சொல்லி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோராலே வந்து இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எல்லோ வரும் ப்ளஸ் அந்த ப்ளூ கலர் மாதிரி அந்த க்ரீன் மிக்ஸ் ஆகி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் 30 rupees வரும். எந்த சைஸ் எடுத்தாலுமே பேர் 30 20 2 சைஸ் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் இருக்குது, குட்டியாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் அது ஃப்ளோரான். அது எவ்வளோ இருக்குது ரேட்டு? 80 rupees 60 rupees அந்த ரேஞ்சிலேருந்து நமக்கு 60-60லேருந்தே இருக்குது. சூப்பர். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ட்ரன்ஸில் வைக்கிற டேங்க்கு. இந்த டேங்குக்குள்ளே வந்து கோல்டு இருக்குது, காமன் கோல்டு இருக்குது, கார்ப் இருக்குது, எல்லாமே வெரைட்டி உங்களுக்கு. அதில் ஏஞ்சல் இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரேட் வந்து 60 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகும். 60லேருந்து மேக்ஸிமம் 200 வரைக்கும் தான் இதில் இருக்கிற ரேட்டு. இதிலே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 200 தான் பேர் 200. ஆமாண்ணா. இது வந்து கார்ப்பு. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா மாலி ஐட்டம். இந்த மாலிஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பிளாக் வரும், ஆரஞ்சு வரும், ஒயிட் வரும். இந்த இதில் எது எடுத்தாலுமே பேர் வந்து 25. இதுலேயும் பேர் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? அது டிஸ்கவுண்ட் போகணும். இப்போ வந்து என்னென்னா 3 பேர் வந்து 50 rupeesக்கு அப்படி தருவோம். ஓகே. இது பார்த்தீங்கன்னா காமன் கோல்டுலேயே வந்து இது வந்து நல்லா குண்டாக வராது, இது வந்து நீட்டாக வளர்கிற மாதிரி வரும். இது வந்து பேர் பார்த்தீங்க அப்படின்னா 50லேயும் இருக்குது 80லேயும் இருக்குது. அதுபடி சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கப்பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வெரைட்டி கப்பீஸ். இது பேர் பார்த்தீங்கன்னா 60 rupees வரும். 60 rupees இம்போர்ட்டடா இது? ஆமாண்ணா. ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா கோல்டுலேயே பார்த்தீங்கன்னா 20 rupees பேர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 40 rupees பேர் வரும். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வரும். அதில் வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு சி ஏஞ்சல் இருக்கும், அது பேர் பார்த்தீங்கன்னா 100 rupees வரும். இது அதுலேயும் இன்னொரு வெரைட்டி இருக்குது, சில்வர் ஷார்க்லேயே வெரைட்டியாக வளர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஷார்க்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து பேர் 120 கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கோழி கார்ப்புன்னு சொல்லுவோம். கார்ப்பில் வந்து 30 rupees பேர் வரும்னா அதில் வந்து ஷார்க்கும் இருக்குது. இதில் ஷார்க் வந்து இது வந்து பிளாக் ஷார்க். நார்மலாக வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த மீன்லேயே வந்து ரொம்ப சாகாத மீன் பார்த்தீங்கன்னா ஷார்க்கு. இது வந்து பேர் வந்து 25 30 அவ்வளோதான், அந்த ரேஞ்ச் தான். அவ்வளோதானா? எவ்வளோ பெருசு எடுத்தாலுமே 30 லாஸ்ட் ரேட்டு 30 அவ்வளோதான். அதுக்கு மேலே சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் எல்லாம். ஆக்சுவலி அதுக்கு ஃபில்டர் கூட தேவையில்லை ஷார்க்குக்கு. இதுக்கு ஃபில்டர் தேவையில்லை. நான் ஃபுட்டு போடாட்டியுமே நல்லா தாங்கும். ஓகே. ரொம்ப ஆடியான ஃபிஷ். ஆமாம். இது பார்த்தீங்கன்னா டின் ஃபாயில் வந்து ரொம்ப சாஃப்டான மீன். பார்க்கறதுக்கு இவ்வளோ வந்து பெருசாக இருக்கும்னா, ஆனால் இதுக்கு ஃபுட்டும் அவ்வளோ தேவைப்படாது. ப்ளஸ் என்னென்னா தண்ணி வந்து க்ளீனாகவே இருக்கும். நீங்கள் அடிக்கடி வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ வேஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறது கம்மி தான், ரொம்ப கம்மியான இந்த ஃபிஷ்ஷை பொறுத்த வரையும். இதில் வந்து எல்லா ஷாப்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா 1 rupee ஃபிஷ் ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீடிங்க்கும் கொடுப்போம். ப்ளஸ் குழந்தைங்க வந்தாங்கன்னா இந்த ஒரு மீன் 1 ரூபான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த 10 மீன் 10 ரூபாய் அந்த மாதிரி அவங்க எவ்வளோ கொண்டு வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம் தான். மேலே இருக்கிறது பீட்டாவா? இதெல்லாமே பீட்டானா இப்போ வந்து புதுசாக இப்போ வந்திருக்கு. ஓகே. அந்த டெம்பரேச்சர் மேட்ச் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாலிலே இது ஃபீடிங் மாலி. பேர் வந்து 10 rupees 20 rupees அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கும். இதுலேயே வந்து ஃபீடிங் பார்த்தீங்க அப்படின்னா 2 ரூபா 3 ரூபா அந்த ரேஞ்சோட ஃபிஷ்ஷு. இது வந்து ஆக்சுவலாக ஃப்ளோரான் அரவணாக்கு போடுறது. பீட்டா ஃபிஷ்ஷு. பீட்டாங்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் சொல்லுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு லைனில் இருக்கிறது எல்லாமே நீமோ கேண்டி. அழகுக்காக வளர்க்குறவங்க எல்லாருமே இந்த நீமோ கேண்டி ட்ரை பண்ணலாம். இதில் வந்து வெரைட்டி என்ன இருக்குன்னா ஆஃப் மூன் இருக்கும், ஃபுல் மூன் இருக்கும், க்ரோன் டைல் இருக்கும், பாக்ஸர் ப்ளக்கார்டு இருக்கும். பசங்களுக்கு பிடிச்சதே வந்து பாக்ஸர் ப்ளக்கார்டு. ஸோ இந்த வெரைட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மோட்டர் இல்லாமல் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபைட்டர் ட்ரை பண்ணலாம். மேல் ஃபைட்டர் வந்து சிங்கிள் பீஸ் தான் வளர்க்க முடியும் ஒன்றும். ஃபீமேல் வேணால் நீங்கள் எவ்வளோ வேணால் ஒன்றா வளர்க்கலாம்.
ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ வருது? ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்பில் 20 ருபீஸ்லேருந்து, அது ஆக்சுவலாக 10 ருபீஸ்லேருந்து நம்மளோட ஷாப்பில் ஸ்டார்டிங் ப்ரைஸே 10 தான். 10லேருந்து 200 வரைக்கும் இருக்குது. 200க்குள்ளே தான் பீட்டா எல்லாமே. உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் 60 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் நீங்கள் இப்போ பார்க்குற. அவ்வளோதானா? இந்த நீமோ கேண்டி மட்டும் உங்களுக்கு 80 ருபீஸ் 100 ருபீஸ் வரும். மீதி எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து உங்களுக்கு 40 50 அந்த ரேஞ்ச் தான். இது பார்த்தீங்கன்னா 1 வீக் வரைக்கும் ஃபுட்டு போடலைன்னா தாங்குற ஒரே ஃபிஷ் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷ் ஃபைட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு 1 வீக் வரைக்கும் ஃபுட்டு போடாமல் தாங்குற ஃபிஷ்ஷு. நார்மல் ஃபிஷ் வைக்கிறவங்க என்ன அப்படின்னா எனக்கு அதே மாதிரி செட்டு கீழே டேபிள் அதாவது எனக்கு ஸ்டாண்டோட வேணும், மூடியோட வேணும், தனியாக செப்பரேட் வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் இது ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கோம். இது மூடி தனியாக வரும், கீழே இருக்கிற டேங்க் தனியாக வரும், கீழே இருக்கிற டேபிள் தனியாக வரும். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 150 250 300 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு போயிட்டு இருக்குது. நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக மார்க்கெட்டில் வந்திருக்கிற டேங்க் செட்டு அது. பார்த்தீங்கன்னா பவுல் ஐட்டம். பவுல் பார்த்தீங்கன்னா செட்டு. இந்த செட்டு வந்து நீங்கள் வந்து கோல்டு ஃபிஷ் வளர்க்கணும், ப்ளஸ் என்ன சொல்றது உங்களுக்கு என்ன ஃபிஷ் வேணால் நீங்கள் வளர்க்கணும், கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு காட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி பவுல் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா மோட்டரும் செட் பண்ணலாம். இதில் வந்து ஒரே ஒரு பீட்டா ஃபிஷ் வளர்க்கணும், கொஞ்சம் பெருசாக இருக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஃபிஷ்ஷு அப்படின்னு எடுத்துட்டீங்க பார்த்தீங்கன்னா மோட்ரு கம்பல்சரி நம்ம வச்சாகணும். நார்மல் ஃபிஷ் எல்லாத்துக்குமே நம்ம மோட்ரு வைக்கணும். குறிப்பிட்ட ஃபிஷ் மட்டும், அதாவது கோரா ஆர்க்கு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம மோட்டர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் ஃபில்டர், மேலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி இதெல்லாம் வந்து டாப் ஃபில்டர். அதுக்கு பக்கத்தில் லாஸ்ட்டில் போனீங்கன்னா டபுள் ஃபில்டர் வரும். அதாவது டேங்க்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, எங்களுக்கு மோட்டர் பெருசாக வேணும்னா நீங்கள் அந்த எல்லோ கலரு அந்த பிளாக் கலர் அது நாங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ஷாப்பில் வந்து 400 450 ரேஞ்சில் தான் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ரேட் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா டாப் ஃபில்டர் பெருசு, இதுவே உங்களுக்கு 550 கொடுத்துட்டு இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 200 வரும். இது எல்லாமே டாப் ஃபில்டர் ஐட்டம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே மோட்டர் வந்து கம்பல்சரி. அதில் ஹேர் பம்ப் மோட்டர் வந்து இதுதான் வந்து அந்த ஹேர் பம்ப் மோட்டர். இது நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா 150 கொடுக்குறோம். அதாவது ஆக்சுவலாக மோட்டர், அதில் வர டியூபு, அதில் ஒரு ஸ்டோன், இதை செட்டு 150. இது பார்த்தீங்கன்னா வாட்ஸ் மாறும். இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வாட்ஸ் இருக்கும், 3 வாட்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம 115 கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 3 வாட்ஸ் இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா 150 தான் அந்த செட்டு. சில பேர் பார்ப்பாங்க வெளியே வந்து ரேட் கம்மின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து 1.8 வாட்ஸ்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இவங்க வந்து யாருக்கும் அது அவங்களுக்கு தெரியல. இது 2.5 3 வாட்ஸ். இதில் மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து 3 வாட்ஸ் இருக்கும் பாருங்கள். இதுவே நம்ம 150 தான் செட். ஆக்சுவலாக மோட்டர், ஸ்டோன், டியூப் எல்லாம் சேர்த்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2-வே மோட்டர். இது வந்து 5 வாட்ஸ் வரும். இது ஆக்சுவலாக ப்ரைஸ் வந்து 200 நம்ம ஷாப்பில் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் சேம் அதே மாதிரி தான். இது வந்து 2 பக்கம் டியூப் போட்டு 2 ஸ்டோன் போடுற மாதிரி. அதாவது ஒரே டேங்க்ல எனக்கு ஆக்சிஜன் பத்தல அப்படின்னா 2 சைடில் அதில் அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு அதில் ப்ரெஷர் வரும். இதில் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து கரண்ட் போயிடுச்சு, கோல்டு ஃபிஷ்க்குலாம் கம்பல்சரி நம்ம மோட்ரு வச்சாகணும். ஸோ அவங்களாம் என்ன பண்ணலாம், இது வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி மோட்டர். நம்ம வந்து பேட்ரி யூஸ் பண்ணி அதில் வந்து டியூப் எல்லாமே செட்டு வந்துடும். இது நீங்கள் 260 நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இதில் பேட்ரி மட்டும் போட்டுட்டு யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணலாம். பேட்ரி தீர்ந்துச்சா நம்ம மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் மோட்டர். இது வந்து ஆக்சுவலாக சாதா மோட்ரு. இது வந்து சாதா மோட்ரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் மோட்ரு. இந்த ஃபில்டர் மோட்ரு பார்த்தீங்கன்னா சின்னதாக வரும். இது பார்த்தீங்கன்னா 180 வரும். நம்மளோட ஷாப்பில் ப்ரைஸ் 180. இதே 15 வாட்ஸ். இது ஃபில்டர் மோட்ரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும். இது வந்து 220 கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே வந்து மோட்டர்லேயே வந்து இந்த மோட்டரில் செட் பண்ணுறதுக்கு ஸ்டோன் மட்டும் செட் பண்ணலாம். நான் ஏதாவது வெரைட்டி வந்து ஃபில்டர் செட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தனியாக நாங்கள் ஃபில்டர் கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வந்து 100 ருபீஸ் வரும். இதில் சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா டேங்க்கு செட்னா வெறும் டேங்க்கும் மூடி மட்டும்தான் வரும். நம்ம இன்னும் கொஞ்சம் அழகாக பார்க்கணும், அழகாக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் இந்த மேலே மூடி ப்ளஸ் டேங்க்கு இது இன்னும் கலர்ஃபுல்லாக ஆக்கணும்னா நீங்கள் நேரம் என்ன பண்ணலாம், ஸ்டோன் பேக்கெட் இருக்குது நம்மக்கிட்ட. இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு பேக்கெட் 30 ருபீஸ்னு கொடுக்குறோம். இதில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு 30 ருபீஸ். இது பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டோனில் வெரைட்டியாக வரும். நார்மலாக இருக்கிற ஸ்டோனும் இருக்கும், ப்ளஸ் என்ன சொல்கிறதுனா ஷைனிங் ஸ்டோனு நம்ம கொடுக்குறது ஃபுல்லாகவே ஷைனிங் ஸ்டோன் தான். இது பார்த்தீங்கன்னா பேக்கெட் 30 ருபீஸ். இதில் சிங்கிள் கலர்ஸ் முதற்கொண்டு நம்ம கொடுக்குறோம். இது வேறு ரேட்டு, இது வேறு ரேட்டு, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே 30 ருபீஸ் தான். இது கல் போட்டிங்க அப்படின்னா தொட்டி இன்னும் அழகாக இருக்கும். இது போக நம்ம என்ன பிளான்ட் வைக்கலாம். பிளான்ட் பார்த்தீங்கன்னா மேலேருந்து நம்ம வந்து 50 ருபீஸ்லேருந்து 150 வரைக்கும் நம்ம பிளான்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே எனக்கு ரேட்டு கம்மியில் வேணும்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான் வரும். 10 20 அந்த ரேஞ்சில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்கு செட் பண்ணணும் அப்படின்னா டேங்க்கு கீழே ஸ்டோனு ஒரு பிளான்ட் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு டேங்கோட ஃபுல்ஃபில் ஆகிடும்.
இப்போ டேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா டேங்க்கில் டாப்பில் வைக்கிற நம்ம லைட்டும் இருக்குது. ப்ளஸ் டாப்பில் வைக்கிற லைட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பில் வைக்கிற லைட்டு. இதில் இந்த பாக்ஸ் போட்டு இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா வந்து டேங்க் உள்ள தண்ணிக்குள்ளே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணிக்குள்ளே வைக்கிற லைட்டு தான். அந்த பாக்ஸ்குள்ளே இருக்க லைட் எல்லாமே தண்ணிக்குள்ளே வைக்கிறது. எதுவும் ஷாக்லாம் எதுவும் அடிக்காது. ஸோ நீங்கள் அது போட்டிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாகிடும். ஒரு டேங்குக்கு வந்து நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா லைட்டு போட்டிங்கன்னா அதுதான் இன்னும் வந்து நமக்கு ப்ளஸ்ஸே. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளோரான் அரவணா அந்த மாதிரிலாம் போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் ஹீட்டர் வச்சு தான் ஆகணும். இது வந்து ஆட்டோமேட்டிக் ஹீட்டரு. நம்ம 160 180 ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம். 18 வாட்ஸ் 200 வாட்ஸ் அது 100 வாட்ஸும் இருக்கானா 200 வாட்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மீனுக்கு நமக்கு முக்கியமானது என்னென்னா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இது டையோ பிராண்டு உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கோன்னா 30 ருபீஸ்ன்னு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். இது வந்து ஓகே ஃபுட்டுன்னு சொல்லுவோம். இதுவும் சேம் வந்து உங்களுக்கு இதுவும் க்ரீன் கலர் ரெட் கலர் மிக்ஸ் ஆகி வரும். டையோவும் க்ரீன் கலர் ரெட் கலர் மிக்ஸ் ஆகும். நம்ம 10 ருபீஸ் ஃபுட்டில் ஸ்டார்ட் பண்ணி 50 ருபீஸ் ஃபுட்டு வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா 20 ருபீஸ், இது பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ், இது பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ். ஸோ இதெல்லாம் விட நமக்கு இன்னும் நல்லா தண்ணி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு யூஸ் பண்ணுங்க அப்படின்னா இந்த ஃபுட்டு ட்ரை பண்ணலாம். இது ஆப்டிமம் ஃபுட்டு. இது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் மீனுக்கு. ப்ளஸ் இந்த ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். குட்டியாக இருக்கும்போது மீனுங்க எல்லாத்துக்குமே வாய் சின்னதாக இருக்கிறதுக்கு நம்ம கப்பீஸ் அந்த மாதிரி வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வளராகும். ப்ளஸ் தண்ணியும் சீக்கிரம் அழுக்காக்காது. ஸோ நாங்கள் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுறது ஆப்டிமம் ரெஃபர் பண்ணுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் மீன் ஃபுட்டு போடுறோம் நிறையா போய் எங்களுக்கு கலங்கலாகுது தண்ணி வந்து அழுக்காகுது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் ஆப்டிமம் ரெஃபர் பண்ணுவோம். இது ஆக்சுவலாக இது இந்த ஃபுட்டு எல்லா ஐட்டமுமே வந்து நம்ம நார்மல் ஃபிஷ்ஷுக்கு போடுறது தான். இதில் சின்ன பேக்கெட் வந்து நம்ம 50 ருபீஸ் கொடுக்குறோம். அதில் பெரிய பேக்கெட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம 90 ருபீஸ்னு கொடுக்குறோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா. இது எதுக்கு அப்படின்னா காக்டெயில் வச்சுருக்கவங்க ஹேண்ட் ஃபீடிங் அதாவது சிக்கு வளர்க்குறவங்களுக்கு இதுதான் நம்ம அந்த சரளம் கலக்கி கொடுக்குற மாதிரி நம்ம இந்த ஃபுட்டை கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குயிக் ரெடு. இது பார்த்தீங்கன்னா சிட்லெட்ஸ் ஐட்டம் மாஃப் ஐட்டம் அந்த மாதிரி ஃப்ளோரான் அந்த மாதிரிக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த அதாவது ஆப்டிமம்லேயே வந்து குயிக் ரெட் நீங்கள் கொடுக்கலாம். ஸ்பீடி ரெட் எதுக்கு போடுறாங்கன்னா ஃப்ளோரானுக்கு கலர் வந்து ரெட் கலரில் எங்களுக்கு கலர் வந்து டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஸ்பீடி ரெட் ரெஃபர் பண்ணுவோம். பம்பி ஹெட்டு வந்து எல்லாத்துக்குமே தலை வந்து எங்களுக்கு அந்த மீன் சின்னதாக இருக்குது மீன் பெருசாக இருக்குது ஆனால் கொண்ட வளரல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம பம்பி ஹெட் கொடுத்துட்டு இருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபுட்டுக்கு வந்து ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ட்ரை வார்ம்ஸ் புழுலே வந்து காஞ்ச புழு. இந்த காஞ்ச புழு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 ருபீஸ் வரும் ஒரு பீஸோட ரேட்டு. இதில் வந்து கலர்ஸ் வரும். இந்த ரெட் கலர் பேக்கெட் வரும் ப்ளஸ் க்ரீன் கலர் பேக்கெட் வரும். இது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் 10 ருபீஸ்னு கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே வந்து எங்களுக்கு கொஞ்சம் வெரைட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஆப்டிமம் ரெஃபர் பண்ணுவோம். இது வந்து ஆப்டிமம் நம்ம 40 ருபீஸ்னு கொடுத்துட்டு இருக்கோம். இது இருக்கிறதுலே இன்னும் ரொம்ப நல்ல ஃபுட்டு. அப்படி இல்லை எனக்கு 30 ருபீஸ் கம்மி ரேட்டில் கொடுங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒசாக்கி ஃபுட்டு. இது வந்து ஃப்ளோரான் இது வந்து பீட்டாக்கு போடுறது தான். இது வந்து 30 ருபீஸ் வரும். இதிலே வந்து இன்னொரு பிராண்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமா. இது 30 ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதிலே வந்து எங்களுக்கு பீட்டா குட்டி வச்சிருச்சு நார்மலாக வந்து மாலி குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதுங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு போடலாம். இது வந்து தூள் ஃபுட்டு ரொம்ப தூளாக இருக்கும் நைஸாக இருக்கும். இதை நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போ எல்லா நார்மல் ஃபிஷ்ஷுக்குமே வந்து என்ன ஃபுட்டு போடணுங்கிறத நாங்கள் சொல்லிவிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரான் அரவணா அதாவது வாஸ்து மீனுக்குங்கிறத ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ ரிச். அது பார்த்தீங்கன்னா இப்போ புது கம்பெனி வந்துடுது. ஸோ அந்த ஃபுட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும் 80 ருபீஸ்க்குன்னு கொடுத்துட்டு இருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கு ஹை ரேட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அரவணாக்கு ஒசாக்கியில் அரவணா அது வந்து நம்ம 500 பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனி ஃபுட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் 80 ருபீஸ். இதுலேயே வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தண்ணி எங்களுக்கு செட் ஆகலை தண்ணி ரொம்ப வந்து உப்பா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அக்வாரியம் சால்ட் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும் அந்த பாக்ஸ் அப்படி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஃப்ளோரான்லேயே பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹம்பி ஹெட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா X1 வரும். X1ங்கிறது மட்டும்தான் ஒரிஜினல் பிராண்டு. XOO வந்துச்சு அப்படின்னா அது டூப்ளிகேட் பிராண்டு. இதுதான் ஒரிஜினல். இது பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350-400 ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிட்லெட்ஸ் ஐட்டம் வெரைட்டிகளே. அடுத்த ஃபுட்டெல்லாம் வந்து பாக்ஸ் ஐட்டம். இது எல்லாமே வந்து சிட்லெட்ஸு ப்ளஸ் என்ன சொல்றது இப்போ நீங்கள் வளர்க்குற சின்ன மீனுங்களுக்குலாம் வெரைட்டியாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அது யூஸ் பண்ணலாம். பீட்டாலே வந்து இது ஸ்பெஷல் ஃபுட் இந்த குட்டிங்களுக்குலாம் போடணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து பில்லட்ஸ். இது வந்து நான் பீட்டா ஃபுட்டுங்களுக்கு போடுறது. இது வந்து டெட்ரா பைட்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ சொன்ன விடோவில் வந்து வெரைட்டி டெட்ரா பைட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெட்ரா பைட்ஸ் யூஸ் பண்ணலாம். இது போக மீனுங்களுக்கு நமக்கு எப்படி உடம்பு சரியாக இல்லாமல் போகுதோ அதே மாதிரி மீனுங்களுக்கும் இருக்குது. மீன் டல்லாகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எப்படி காய்ச்சல் அந்த மாதிரி வரும்போதோ அந்த மாதிரி மீனுங்களுக்கு வந்து பேராசிட்டமால் நம்ம கொடுக்குறோம். இது போக அதுங்களுக்கு ஒயிட் ஸ்பாட்டு இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு தான் வந்து சொன்னாங்க அப்படின்னா மிஸ்டர் ஒயிட் மிஸ்டர் க்ரீன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனுங்களோட மெடிசன்.
நமக்கு மீனுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே ஃபுட்டாக இருக்கட்டும், அதுக்கு வைக்கிற டெக்கரேஷன்லேருந்து அதுக்கு உடம்பு முடியாமல் போனால் A to Z எல்லா அசசரிஸுமே நம்ம ஷாப்பில் அவைலபிள். நீங்கள் எப்போ வந்து கேட்டாலும் நாங்கள் எடுத்து தருவோம். நாங்கள் லோயஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். 5-in-1 ஒரு இது இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானுக்கு ஸ்பெஷல் மெடிசன். நீங்கள் போய் மெடிசன் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து அது ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி போய் வாங்குறீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 200 வரும். ஆனால் இது 5-in-1 மொத்தம் 5 வகையான மருந்து இருக்கும். அந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரான் சம்மந்தப்பட்ட A to Z இது நம்ம அந்த செட்டே நம்ம 500 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஃப்ளோரான் வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ரோ, இது நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழிலே பொந்தங்கோழின்னுவாங்க அந்த கோழி. இது சிக்ஸு, இதெல்லாம் வந்து 1 வீக் சிக்ஸு நம்ம வந்து 50 rupeesன்ற மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு பீஸ் 50 rupees. ஆமாம், 1 பீஸ் வந்து 50 rupees. இது வாத்துங்க, இதெல்லாம் சாதா வாத்துங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து நம்ம 60 ரூபா, 2 எடுத்தால் 100 ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இதையே நம்ம பேரண்ட்ஸ் சொல்கிறது இல்லைனா இந்த ஏஜில் ஆண் பெண்ணு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம பீஸ் கணக்குன்னு சொல்லி சேல் பண்ணிகிட்ருக்கோம். 2 100 ரூபா அப்படின்ற மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாமே காக்டெயில்ஸு, இதெல்லாமே ஹேண்ட் ஃபீடிங் டேர்ம்டு எல்லாமே உள்ளே இருக்குது. அதில் ஒரு 4 வெரைட்டி இருக்குது. லொட்டினோ, பேர்லு, ஒயிட் ஃபேஸு, அது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1003லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒயிட் ஃபேஸ் வந்து 2200 வரைக்கும் நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது காக்டெயில் அடல்ட்டு. இது வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா அபவ் 1.5 இருக்கும். மேல் ஃபீமேலு செட்டிங் பேர். இப்போ நம்ம கீழே பார்த்தோம்ல சிக்ஸு, அதோட பேரண்ட்டு தான் இது. இதுவும் நம்மள்ட்டே சேலுக்கு வந்திருக்கு. இதை வந்து 4200 4500 வரைக்கும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். பீஜியன்ஸு, இதெல்லாம் சாதா புறா. அதாவது நம்ம கிராஸ்ன்னு ஆகிட்டாவே நம்ம வந்து சாதா தான் சொல்லி விற்கிறது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபேன்டைல் அதோட கிராஸ். இது அந்த ஷேக்லேயே உங்களுக்கு தெரியும், ஷேக்லேயும் பேக் டைல் தூக்குறதுலையுமே தெரியும் ஃபேன்டைலோட கிராஸ். ஆனால் நம்ம சாதா புறம் தான் விற்கிறோம். ஒரு புறம் 300 ரூபா அப்படின்ற ரேட்டில் விற்றுட்ருக்கோம். 300 rupees. ஆமாம், ஒரு எடுத்தேன். இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. இது பார்க்குறது கிளி மாதிரியே இருக்கும், பட் ஆனால் இது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு. இதில் லொட்டினோ இருக்குது, க்ரீன் பீச் இருக்குது, ஆப்லைன் இருக்குது. இது பேர் வந்து 3200 3500 அந்த மாதிரி வந்து வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து டேபிள் பேண்டன், டேபிள் ஃபைட்டர்னு சொல்லுவாங்க இதை. அதாவது ஷார்ட்டு குள்ள ஜாதி கோழின்னுவாங்க. குள்ளமாக தான் வளரும். இதோட சைஸே இது தான். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா இது மிதி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அது மிதி வாங்குதுன்னா அது ப்ரீடிங் சைஸ், ப்ரீடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு இங்கே நம்ம கூண்டுலேயே. இன்னொரு 10-15 டேஸில் எக் கூட லே பண்ண ஆரம்பிச்சிடும். இதை வந்து 1005லேருந்து 1008 வரைக்கும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம் பேர் ரேட்டு. இது வெள்ளை வாத்துங்க. இந்த வாத்து வந்து நம்ம வீட்டில் முன்னாடி நிறைய இடம் இருக்குது, வெள்ளை வாத்துலாம் விடணும் அப்படின்னு வந்து இது பண்ணுறவங்க வந்து இதை வாங்கிட்டு போவாங்க. பேர் வந்து 350 அப்படின்ற ரேஞ்சில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது டேபிள் பேண்டன் மேல் மட்டும் வந்திருக்கு, ஜாவா வெரைட்டி. டேபிள் பேண்டன்லேயே இது வந்து கலர் எல்லோ கலர் வந்துச்சுன்னா ஜாவான்னுவோம். அந்த மாதிரி ஜாவா வெரைட்டி இது. டேபிள் பேண்டனில் மேல் இது. இது வந்து 700 அப்படின்னு சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. இது ரேபிட்ஸு, பல பேரோட ஃபேவரேட். இது சின்ன பசங்களோடது. ரேபிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பீஸ் வந்து 300 ரூபானும், அதுவே பேராக எடுத்தாங்கன்னா 550 அப்படின்ற மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது ஏஜ் பார்த்திங்கன்னா 40 to 45 டேஸ். இது பிஜிஎன்லேயே வந்து இது ஓமரு, இந்த ரேஸ்லாம் விட்றாங்களே அந்த மாதிரி புறா. இது ஒரு 300 kilometers 500 kilometersன்னு வந்து டார்கெட் வச்சு விட்ற ரேஸ் புறா இது. இது பார்த்திங்கன்னா நம்ம 400 சிங்கிள்னா 400ன்ற மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ஓமரில் வந்து வெரைட்டி நிறையா இருக்குது. அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரேட்டை சேஞ்ச் பண்ணுவோம். 400 500ன்ட்டு மேக்ஸிமம் நம்ம கடையில் எப்போவுமே இந்த 400 வெரைட்டி வந்து எப்போவுமே இருக்கும். வேறு வெரைட்டி வேணும்னா நீங்கள் அரேஞ்ச் தாராளமாக ஒரு 2 டேஸில் வெரைட்டி எடுத்து விட்ருவோம். இப்போ 1000 kilometers ரேஸ் இருக்குது எங்களுக்கு வந்து பிஜிஎன் வேணும் அப்படின்னா நாங்கள் ஒரு 2 days டைமில் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாமே சாதா பிஜிஎன் தான், எல்லாமே சாதா. இந்த டைமிங் புறா சாதா புறானுவாங்க, அது எல்லாமே அதுதான். ஒன்று வந்து 300 ரூபா, அதுவே வந்து 2 எடுக்கிறாங்க அப்படின்னா 550 கொடுப்போம். அடுத்தடுத்து எக்ஸ்ட்ரா அவங்க எடுக்கும் போது வந்து என்னோட மார்ஜினை குறைச்சி இன்னும் நம்ம எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்டைல் இருக்கும், அது வந்து ஃபீமேலு. பேரா இருந்துச்சு, ஒருத்தர் மேல் ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும்னு சொன்னாலும் கொடுத்துட்டு இப்போ ஃபீமேல் தனியாக இருக்குது. பேரா கேட்டாலும் கொடுப்போம். ஃபேன்டைல் வந்து 2000 அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம் பேர். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து சாதா புறாங்க தான். டேபிள் பேண்டன், அது வந்து இது பிளாக். நம்ம ஒயிட் ஒன்று பார்த்தோம் ஒரு பேர், அதுலேயே வந்து இது ஒரு பிளாக் பேர். இது பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அது முட்டை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். முட்டையுமே இருக்குது பாருங்கள். அது மிதி வாங்கிட்டு இருக்கிறது தான். மிதி வாங்கி இப்போ எக் வச்சிருக்கு. இனிமேல் அதை எடுத்து அதை வைக்கணும் தனியாக. இது வந்து பேர் வந்து 1500 1400 அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சேம் சாதா புறா தான். இதில் வந்து சாக்லேட் இருக்குது, சப்ஜா இருக்குது. இது ஒன்று எடுத்தோன்னா 300 ரூபாய், 2 எடுக்கும் போது வந்து 550 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நம்ம இதை வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஃபின்ச்சஸ்ஸு. இது வந்து பேர் வந்து நம்ம 400 450 அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே செமி அடல்ட்டு ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. சிக்ஸ் வந்து நம்ம எடுக்கிறது கிடையாது, ஏன்னா சிக்ஸில் மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் சிக்ஸ் எடுத்து விற்கிறதும் கிடையாது. செமி அடல்ட்டு இது ரெண்டுமே இருக்குது. இது செட்டிங் பேரு. இது வந்து செட்டிங் பேரு லவ் பேர்ட்ஸு. ஒரு ரெட்டையும் எதுவும் மேலவும் செட்டிங்கில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா 400 450 500 அந்த மாதிரி நம்ம ரேட் விற்றுட்ருக்கோம். அதுவே நார்மல் லவ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம 350 சேல் பண்ணிகிட்ருக்கோம். நார்மலாக செமி அடல்ட்டு அது எல்லாமே 350 பண்ணிகிட்ருக்கோம். ரெட் ஐ கலந்துச்சுன்னா 450, அதாவது ரெட் ஐ பேர்னா 450 பேர் அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் நான் சொன்னது, இந்த நார்மல் லவ் பேர்ட்ஸ் இதெல்லாமே 350 பேர் அப்படின்ற மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை பேர் எடுத்தாலும் 350 அப்படின்ற மாதிரி தான் சேல் பண்ணிட்டுருக்கோம். என்ன ரீசன்னா வந்து நம்ம ரொம்ப மார்ஜின் கம்மியாக நம்ம கடையில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்குது லவ் பேர்ட்ஸு. நம்மளுக்கு டீட்டெயில்ஸு அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களே நம்மளை வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்க, அங்கேயோட நம்மள்ட்ட கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டும் எத்தனை பேர் எடுத்தாலும் சேம் ஃபிக்ஸட் ரேட் மாதிரி தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது லவ் பேர்ட்ஸ்லேயே அதே செட்டிங் பேர் தான். இது 350 தான் சேல் பண்ணுறோம். ஏன் தனித்தனியாக வச்சுருக்கோன்னா, ஒரு சிலர்லாம் எனக்கு பேராக வேணும்னு கேட்பாங்க, உடனே எக் வைக்கணும் அப்படின்றது. ஸோ அதனால் தனியாக வச்சு அந்த கஸ்டமர்களுக்கு எது பேராக இருக்கோ அதை பார்த்து நம்ம எடுத்து கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ் கேஜ். பேர்ட்ஸ் வாங்க வரவங்களுக்கு வந்து கேஜ் வேணும் அப்படின்னாலும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து 350 அப்படின்ற மாதிரி சேல் பண்ணிட்டுருக்கோம். இப்போ பேர்ட் சைடு இருக்கும்போது ஒரு 20-30 நம்ம வந்து குறைச்சி கொடுக்கலாம். 315 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுலேயே பாக்ஸ் டைப் ஸ்டார்ட் ஆகிரும். பாக்ஸ் டைப் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து 500 கேஜி. இதுலேயே இன்னொன்று சின்னது இருக்குது, அதாவது ஒரு 1/2 ஃபீட் வந்து 4 இன்ச் வந்து கொஞ்சம் சின்னதாக வரும். அது வந்து பார்த்திங்கன்னா 450 அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 2 ஃபீட் கேஜ். இது 800 இருக்குது, 850 இருக்குது. 2 வெரைட்டியில் இருக்குது. அதாவது ப்ரீடிங் பாக்ஸ் டோர் வைக்கிற மாதிரி வந்துச்சுன்னா 850யும், நார்மல் வந்து 800 மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்கோம். கேஜிலே பெரிய சைஸ் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க? தாராளமாக அரேஞ்ச் பண்ணி தரலாம். நீங்கள் சைனா கேஜில் என்ன சைஸ் அவைலபிள் இருக்கோ எது கேட்டிங்கனாலும் ஒரு நாள் டைமில் வந்து நம்ம 1 டேயில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லவ் பேர்ட்ஸில் எங்களோட லவ் பேர்ட்ஸ் வந்து நார்மல் தினையும் இருக்குது, மிக்சட் தினையும் இருக்குது. மிக்சட் தினையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரைட்டி எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1/2 கேஜி 40 rupees வரும், 1 கேஜி 70 rupees வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் எதுக்கு போடுறதுன்னா காக்டெயில் ப்ளஸ் க்ரீன் பேரட் அந்த இதுக்கெல்லாம் வந்து ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இந்த 3 ஐட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சன்ஃப்ளவர் சீட்ஸ் இருப்பாங்க. எனக்கு இப்போ சன்ஃப்ளவர் சீட்ஸ் சொன்னால் இதில் மிக்சட் இருக்குன்னா மிக்சடும் நம்ம கிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 1/2 கேஜி பார்த்தீங்கன்னா 80 rupees வரும், 1 கேஜி பார்த்தீங்கன்னா 140 வரும். இது வந்து மிக்சட் சன்ஃப்ளவர்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா புறா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மிக்சட் வரும். இதில் எல்லாமே ராகி ப்ளஸ் கம்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வர்றது வந்து இது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வைக்கிற ஸ்டேஜில் வரும்போது அது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃபுட்டும் வைப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி லவ் பேர்ட்ஸ்க்கு நார்மல் தினைங்கிறது உங்களுக்கு இது வரும். இதுதான் நார்மல் உங்களுக்கு தினை. இது வந்து எல்லாருமே நார்மலாக யூஸ் பண்ணுறது. நமக்கு வெரைட்டியாக வேணும், இன்னும் நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மிக்சட் தினை வைப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் கோழிக்கு வைக்கிறது வச்சுருக்கோம். கோழிக்கு வந்து ராகி சொல்லுவாங்க. அந்த ராகி பார்த்தீங்கன்னா கோழி கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இந்த ராகி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தீவனம் இது வந்து நம்ம வாத்து ப்ளஸ் கோழி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீவனம் இப்போ இதெல்லாம் வந்து சோளம் அந்த மாதிரி இது வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் க்ரோத் நல்லாயிருக்கும். கோழியாக இருக்கட்டும் வாத்தாக இருக்கட்டும் க்ரோத் நல்லாயிருக்கும். அரிசி நிறைய பேர் நொண்டிக்கு வைப்பாங்க. நம்ம வந்து இது ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். அது பேக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 40 1/2 கேஜி 40 ரூபா வரும், 1 கேஜி பார்த்தீங்கன்னா 70 rupees வரும். அதுக்கு கீழே இதுக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்பி யூஸ் பண்ணலாம். கோழிக்கு யூஸ் பண்ணலாம் ப்ளஸ் புறாக்கு வந்து கம்பி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வெரைட்டி ஃபுட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நான் காட்டினேன். அதெல்லாம் வந்து நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது நீங்கள் அது யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்க அப்படின்னா பெட்டிங். இப்போ காக்டெயில் எடுத்துட்டிங்கன்னா ஒரு காக்டெயில் எடுத்துட்டிங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கணும். ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கும்போது உள்ள பெட்டு வந்து தேவைப்படுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காக்டெயிலுக்கு இந்த பெட்டு செட் பண்ணி வைக்கணும். செட் பண்ணி வைக்கும்போது தான் முட்டை போட்டு அது குஞ்சு பறிக்கும். காக்டெயிலுக்கு உண்டானது தான் இந்த பெட்டு. நம்ம கடையில் பானை வச்சுருக்கோம். பானை எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படின்னா லவ் பேர்ட்ஸ்க்கு குட்டி பானை கேட்பாங்க. குட்டி பானை வந்து நமக்கு என்னென்னா ஒரு லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 5 முட்டையிலேருந்து 7 முட்டை 8 முட்டை வரைக்கும் வைக்கும். மேக்ஸிமம் 8 முட்டை வைக்கும். ஸோ இந்த மாதிரி பானைன்னா அடுத்த குஞ்சு பறிக்கும் போது என்ன சொன்னால் இவ்வளோ பெரிய பானை கட்டினா தான் அதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பானை வந்து நம்ம வந்து 40 rupees 50 rupees ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் லவ் பேர்ட்ஸ் வைக்கிறது. இதுவே நீங்கள் காக்டெயில் அந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பெட்டிங் யூஸ் பண்ணீங்க இல்லையா, பெட் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா இதுதான் அந்த காக்டெயில் ப்ரீடிங் பாக்ஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸோட ரேட்டு 350 வரும். நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க, நார்மலாக வந்து டிசைனே இல்லாமல் எம்டியாக இருக்கும். சேம் அதுவும் அதே ரேட்டு தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் தான் லாஸ்ட்டில். அதிலே எனக்கு வெரைட்டி கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சானியோ, இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா மீன் டல்லாக இருக்கிறதுக்கு. எனக்கு வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது, ஸோ எனக்கு ப்ளூ கலரில் இருக்கணும், ஒயிட் கலரில் இருக்கணும், க்ரீன் கலரில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இது அப்படின்னா லைட்டாக நீங்கள் ஊற்றும் போது தண்ணியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஆக்சுவலாக மெடிசன், ஸோ அழகாகவும் இருக்கும். ஸோ மீன் டல்லாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். இது ஒரு பீஸோட ரேட்டு நம்ம 10 rupeesன்னு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க எல்லாமே ஃபீடர் கேட்பாங்க. ஒன்ஸ் ஒரு கூண்டு வாங்கிட்டீங்க, அதாவது கேஜ் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஃபீடர் ஒன்ஸ் வந்து நல்லா உடஞ்சி போச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 15 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து எல்லா கேஜ்லையுமே வர ஃபீடர் வந்து இது செப்பரேட்டாக எங்கேயுமே கிடைக்காது, நம்ம ஷாப்பில் மட்டும்தான் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 30 rupees வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே சின்னது கலர்ஸ் வேணுமா 15 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அப்படின்னு நம்மளோட ஷாப்பில் அடுத்தடுத்த ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. ஃபீடர் நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே உங்களுக்கு காட்டின மாதிரி இது 30 rupees, 40, 50 அந்த ரேஞ்சில் 3 சைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இது வேஸ்டேஜ் நிறையா ஆகுது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஃபீடர் ட்ரை பண்ணலாம். இது சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா 50 rupees தரும். அதில் பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 rupeesன்னு தந்துட்டு இருக்கும். இதில் வந்து நீங்கள் புறா நிறைய வளர்க்குறோம், எனக்கு ஒரே ஒரு ஃபீடர் வச்சா எனக்கு பத்துறதுல நினைக்கிறவங்களுக்கு நம்ம பெரிய ஃபீடர் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பீஜன் ஃபீடர். இது வந்து ஸ்பெஷலாக வந்திருக்கு. இதில் ஒரு டைம் வச்சுட்டிங்க அப்படின்னாலே ஒரு 15 பீஜன் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இந்த ஃபீடர். இது வந்து ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 600 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைஃபன். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா 100 rupees வரும். நீங்கள் டேங்க் வந்து எடுத்து கழுவணும்னு அவசியம் கிடையாது. இந்த டியூப்பை வந்து ஒன்ஸ் ஒரு சைடு உள்ளே போட்டுட்டு இன்னொரு சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். இதில் கொஞ்சம் பெருசு வேணுங்கிறவங்களுக்கு இந்த பெருசு கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 120 வரும் ஒரு பீஸோட ரேட்டு. நீங்கள் டேங்க் அடிக்கடி எடுத்து கழுவுனீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகிடும். இது ஒன்ஸ் ஒரே இடத்துல வச்சு நம்ம தேய்ச்சி விட்டு எடுக்கிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்க்கு வைக்கிற செப்பரேட் ரிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 30 rupees வரும். நல்ல வெயிட் இருக்கும், பிளாஸ்டிக்கில் வரும். இது பார்த்தீங்கன்னா 40 rupees வரும், கொஞ்சம் பெருசு. நீங்கள் மீன் பிடிக்கணும் அப்படின்னா நெட்டு யூஸ் பண்ணுவாங்க. நெட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது 20 rupees வரும். இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் பெருசு. இது வந்து 30 rupeesன்னு வரும். நீங்கள் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா அதில் பேக்கெட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா வரும். இதில் டையோ பிராண்ட் இருக்குது, ரெண்டுமே டையோ பிராண்டு தான். இது பேக்கெட் பார்த்தீங்கன்னா 10 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா ஏனி. இந்த லேடர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து 50 rupees வரும். இது பார்த்தீங்கன்னா 60, இது வந்து 70. நம்ம 3 வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸு, க்ரீன் பேரட்டு, காக்டெயில் அந்த மாதிரி இதுக்கு நம்ம உள்ள கூண்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பெட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷஸும் நிறையா இருக்குது. அண்ட் பேர்ட்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸாக இங்கே வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே வந்து பேர்ட்ஸ் ஆக்சசரிஸ், ஃபுட் ஐட்டம்ஸ், மெடிசின்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். பெட்ஸ் சம்மந்தப்பட்ட எது வேணாலும் இந்த ஷாப் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சென்னை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் நீங்கள் சென்னை இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பெட்ஸு, என்ன ஆக்சசரிஸ் வேணும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். until then, bye.